வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஒரு சைனீஸ் ஸ்டைல்ல சில்லி சிக்கன் தான் பார்க்க போறோம். இதை எப்படி செய்ய போறோம்னு பார்க்கலாம். இப்போ 1/2 கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்து வச்சிருக்கோம். இதுல வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 ஸ்பூன் அளவு கார்ன் மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு முட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட 1 ஸ்பூன் அளவு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இது நல்லா ஊறின அப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு நல்லா ஊறட்டும். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம சிக்கன் போட்டு இப்போ எல்லா சிக்கனையும் இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதே கடாயில கொஞ்சமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். நறுக்கி வச்ச பூண்டு இஞ்சி கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பூண்டு இஞ்சி லேசா வதக்கிக்கலாம் கொஞ்ச நேரம் எண்ணெயில. இப்போ இதோட 2 பெரிய வெங்காயம் நறுக்கி எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். இந்த வெங்காயத்துல ஒரு 2 பிஞ்ச் அளவு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். இப்ப வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் லேசா வதங்கிடுச்சு. ஒரு நல்ல வாசனை வந்துட்டு இருக்கு. இப்போ இதோட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த சிக்கனையும் சேர்த்துக்கலாம். சிக்கனையும் சேர்த்து இந்த வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவு டொமேட்டோ சாஸ், 1 டேபிள் ஸ்பூன் அளவு சில்லி சாஸ், 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோயா சாஸ் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ இதோட 2 ஸ்பூன் அளவு கார்ன் மாவு எடுத்து வச்சிருக்கேன். இது தண்ணி ஊற்றி கொஞ்சம் கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்ச மாவை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு கொடை மிளகா, கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன், இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். இப்போ ஒரு சைனீஸ் ஸ்டைல்ல சில்லி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்க போறோம். சூடா இருக்கு. நீ சாப்பிடு. சில்லி சிக்கன் ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. டேஸ்டும் சூப்பரா இருக்கு. நீங்களும் கண்டிப்பா இதே மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. இன்னொரு அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். தேங்க்யூ. பாய்.